ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பானுஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான சிக்கன் 65 எவ்வளோ ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரே ஒரு கடையில் வாங்கின மசாலா மட்டும் சேர்த்துட்டு வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 3/4 கிலோ கறி வாங்கியிருக்கேன் சிக்கன். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம் முதல்ல. இதுக்கப்புறம் இது நம்ம சிக்கன் கடையிலே சிக்கன் வாங்கும் போது அந்த கறி கடையிலே இருக்கும் பார்த்திங்களா, ஒரு மசாலா விற்பாங்க. அந்த மசாலாவில் ஒரு பேக்கெட் நான் வாங்கி அதை ஒரே ஒரு பேக்கெட் 3/4 கிலோவுக்கு இல்லை 1 கிலோ கறிக்கு ஒரு பேக்கெட்டுன்ற கணக்கில் நம்ம போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் பிழிஞ்சதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு தான் சேர்க்கணும். இதில் நான் 1 கிலோ அளவுக்கு 2.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த கணக்கில் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். 2.5 ஸ்பூன் கிட்ட இப்போது மிளகாய்த்தூள் சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை பிடிக்காதவங்க இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். முட்டை சேர்த்து நம்ம பண்ணோன்னா அது அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1.5 கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா, மசாலாலாம் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கறியில் ஒட்டாது. இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா கிளறி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரத்துக்கு ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்க போகிறோம். நார்மல் டெம்பரேச்சர் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும், ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. வச்சுட்டு அது நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து நம்ம வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் நல்லா கிளறிட்டேன் இல்லையா, இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் பத்தலை, அதனால் மறுபடியும் சேர்த்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் கடாயில் எண்ணெயை விட்டு சூடு பண்ணிகிட்ருக்கேன். இந்த டைமில் லாஸ்ட்டாக தான் நம்ம இந்த அரிசி மாவு சேர்க்கணும். 2 ஸ்பூன் அரிசி மாவு லாஸ்ட்டாக, அதாவது வறுக்க போகிற டைமில் அரிசி மாவு சேர்த்துட்டு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உடனே எடுத்து வறுக்க போகிறோம். அவ்வளோதான். அரிசி மாவு போட்டுட்டு ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நான் ஆல்ரெடி சூடு பண்ணிட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நல்லா காஞ்சதும் எண்ணெய் அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் கறி உள்ளே வேகும், இல்லைன்னா மேலே கிறிஸ்பி ஆகிடும், உள்ளே வேகாது. நல்ல இப்போ அடுப்பு நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம சிம்மில் வச்சுட்டு கறி வேகிற அளவுக்கு வெயிட் பண்ணணும். நல்லா சிம்மில் வச்சிடணும் அடுப்பை. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணி திருப்பி போட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. மேல் பக்கம் நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் திருப்பி போட்டுக்கிறேன். அடிப்பக்கம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி போட்டுட்டு இதுவும் ஒரு நிமிஷத்துக்கு விட்டுட்டு எடுத்துட்டோன்னா சூப்பரான நம்மளோட சிக்கன் 65 ரெடி ஆகிடும். இதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா, நான் கலர் பவுடர் போடலை. கேசரி பவுடரோ கலர் பவுடரு எதுவுமே சேர்க்கலை. ஆனாலும் நமக்கு சூப்பரான கலர் கிடச்சிருக்கு பாருங்கள். ஏன்னா அது நம்ம அந்த சிக்கன் கடையில் வாங்கின அந்த மசாலா இருக்கு இல்லையா, அது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மசாலா உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆச்சியோ இல்லை சக்தியோ அதில் சிக்கன் 65 மசாலா பிராண்ட் வாங்கி போட்டுக்கலாம். இப்போது இதில் இந்த ஓரத்துலலாம் படிஞ்சிட்ருக்க அந்த கசடுல நம்ம அப்படி மெதுவாக எடுத்துடணும். எடுத்துட்டால் நம்ம எண்ணெய் க்ளீனாக இருக்கும், அடி பிடிக்காது, அந்தளவுக்கு தீஞ்சு போகாது. இப்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் போட்டது எல்லாமே வெந்துருச்சு. இதை எடுத்துகிட்டு மறுபடியும் நான் போட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போது எண்ணெய் செக் பண்ணிக்கோங்க. அடியில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம கறியை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது எண்ணெய் நுரையா இருக்கும். அதுக்கப்புறம் வேக எண்ணெய் நுரை கம்மியாயிடும். இப்போ நான் லெக் பீஸும் போட்டு வேக வச்சுக்கிறேன். பார்க்கவே நல்லா இருக்கு இல்லையா? நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி ஈஸியாக செய்யுங்க. இதில் சோள மாவுலாம் சேர்க்கணும் அப்படிலாம் இல்லை. இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தாலே போதும். ரொம்ப மசாலா போட்டு நிறைய மசாலாவை வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சமாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு போட்டு ஈஸியாக செஞ்சுக்கலாம். 65 இது ஹோட்டலில் செஞ்ச மாதிரி சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணால் மறக்காதீங்க.
யூடியூப்லேயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.